கர்த்தருடைய நாமத்திற்கு கனமும் சோஸ்திரமும் மகிமையும் என்றும் என்றும் சதா காலங்களும் உண்டாவதாக. ஒரு எச்சரிப்பின் செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள தீர்மானித்திருக்கிறேன். கிறிஸ்துவினுடைய வருகையினுடைய துரிதத்தை வெளிப்படுத்துகிற ஒரு செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக கர்த்தர் அதை நமக்கு ஆசீர்வதித்து நமக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லுவார் என்று சொல்லி நான் கிறிஸ்துவுக்கு விசுவாசிக்கிறேன். இந்த செய்திக்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பாக நம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நன்றி. நீர் சீக்கிரமாய் வரப்போகிறீர் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தி வருவதற்காய் சோஸ்திரம். எங்களுக்கு நீர் வெளிப்படுத்துகிற சத்தியத்தை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி வருவதற்காக நன்றி. ஆண்டவரே, உடைய வருகையினுடைய துரிதத்தை உணர்கிற பிள்ளைகளாக நாங்கள் எந்த நிலையிலும் உடைய ராஜ்யத்தை இழக்கிற கூட்டத்திலே காணப்பட்டு விடாதபடி எங்கள் கிறிஸ்துவினால ஆதாயப்படுத்தப்பட்ட பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும். இந்த நேரத்தை உடைய சமூகத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். உடைய ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்பட்டு எங்களுக்கு உடைய சத்தியங்களை வெளிப்படுத்தட்டும். உடைய நிகழ்வுகளை எங்களுக்கு படம் பிடித்து காட்டட்டும். ஆண்டவரே, நீ சீக்கிரமாய் வா. இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன், அங்கு மிகுந்த பரமபிதாவே, ஆமென். ஒரு செய்தி இன்றைய தினத்தில மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது என்ன ஒரு செய்தி என்று சொன்னால், நியூயார்க் நகரத்திலே நிலநடுக்கம் உண்டாயிருக்கிறது. என்ன நிலநடுக்கம் தானே, இதை எல்லா இடத்திலும் நடக்கிற ஒன்றுதானே, அதுவும் நியூயார்க்ல மிக அடிக்கடி அது நிகழ்கிற ஒரு சம்பவம் தானே என்று சொல்லி அதை உதாசீனப்படுத்தி விட்டு செல்ல முடியாது. அது நமக்கு மிக பெரிய எச்சரிப்பை கொடுக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம ஏமாதானம் என்று வாழக்கூடிய நாட்களில் இருக்கவில்லை. மேய்ப்பர்கள் இயேசுவினுடைய முதலாம் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்த காலத்தை போல நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற காலத்தில் இருக்கிறோம். அப்படி காத்து இருக்கும் பொழுது வானதூதர்களுடைய சேனை வந்து மேய்ப்பர்களுக்கு இதோ உங்கள் மேசியா பிறந்து விட்டார் என்கிற செய்தியை சொன்னது போல ஆண்டவராகிய வருகை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை துரிதமாய் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இதோ உனக்கு முன்பாக ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறேன், நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று சொல்லுகிறது போல இருக்கிறது. என்ன நியூயார்க் பட்டணத்திலே நிலநடுக்கம் அப்படி ஒரு முக்கியமான ஒரு சம்பவமா? ஆமா, மிக மிக முக்கியமான ஒரு சம்பவம். அநேக அடையாளங்கள் கிறிஸ்துவினால சொல்லப்பட்டது எல்லாம் நிறைவேறிற்று. பூமி அதிர்ச்சி உண்டாயிட்டு, நட்சத்திரங்கள் விழுந்துட்டு, சூரியன் ஒளி கொடுக்காம போயிட்டு, சந்திரன் ரத்தம் போல மாறிட்டு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் நமக்கு முன்பாக இருக்கிற ஒன்றுதான். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞாயிறு ஆசீர்வு சட்டம் வர வேண்டும். அந்த ஞாயிறு ஆசீர்வு சட்டம் வருமா அப்படின்னு கேட்டா, வரப்போகிறது என்பதற்கு அடையாளமாக பிசாசானவன் பூமியினுடைய அழிவை காட்டி ஞாயிற்றுக்கிழமை ஓய்ந்திருக்க வேண்டும் ஒரு எண்ணத்தை உலகம் முழுவதும் விதைத்திருக்கிறார். எப்படியாவது பூமியை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை உலகம் முழுவதும் விதைத்திருக்கிறார். அப்படி போல ஆண்டவர் கடைசி காலத்தினுடைய நிகழ்வுகளை துவக்கிறதுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அசைப்பை பூமியில செய்ய போகிறார். அது இந்த உலகத்தை ஒன்றிணைத்து விடும், ஞாயிறு ஆசீர்வு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள செய்துவிடும் என்பதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நிச்சயமாக எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கடைசி நாட்களுக்கு நமக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீர்க்கதரிசி தெளிவாக சொல்றாங்க. தேவன் விரைவில் வர இருக்கிறார். நெருப்பிலும் வெள்ளத்திலும் பூமி அதிர்ச்சியிலும் அவர் விரைவில் நெருங்கி வருவதை பற்றிய இந்த பூமியின் குடிமக்களை எச்சரிக்கிறார். எதை வச்சு? நெருப்பு, வெள்ளம், பூமி அதிர்ச்சி. அவர்களை சந்திக்கும் நேரத்தை ஜனங்கள் அறியும்படியாக. எதுக்கு? அவர் வரப்போகிறாரு, அவர் நியாய தீர்ப்பை வழங்க போகிறாரு என்பதை அறிவதற்காக. நாம் இழப்பதற்கு எந்த நேரமும் இல்லை. நியாய தீர்ப்பு நான் சமீபித்திருப்பதை காண உலக மக்களை வழிநடத்த நான் இன்னும் உறுதியாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் காண்கிற காட்சிகளின் முக்கியத்துவத்தை குறித்து கவனமாக தயாரிக்கப்பட்ட பிரசுரம் எல்லா இடங்களிலும் விநியோகிக்கப்பட வேண்டும். நம்ம செய்ய வேண்டும்.
சரி இருக்கட்டும், இப்ப நம்ம அதுக்குள்ள தப்புறது கிடையாது, சுருக்கமா சொல்லி முடிக்கணும். அப்ப நமக்கு அடையாளம் அப்படிங்கிறது ஞாயிறாசி சட்டம் வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு முன்பாக அழிவுகள் இருக்கும், பூமி அதிர்ச்சிகள் இருக்கும், வெள்ளத்தினால சேதாரம் உண்டாகும், இன்னும் நெருப்பினாலே அழிவு உண்டாகும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், நடந்துகிட்டே இருக்கு. ஆமா, இப்ப பூமி அதிர்ச்சி நியூயார்க்ல உண்டாயிடுச்சு, ஆமா இது ஒரு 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 சம்பவம் நடந்திருக்குது, அப்படி கடந்து போயிடலாமா அப்படின்னா இல்ல, நீங்களும் நானும் அப்படி கடந்து போக முடியாது. ஏன் என்று சொன்னால் இறுதி சம்பவம் துவங்குறதுக்கு முன்பாக ஒரு பெரிய அழிவு இருக்கும். அந்த அழிவு எப்படி இருக்கும், எங்க இருக்கும் என்பதை தீர்க்க தரிசனமாக வைத்திருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனத்தை போய் உச்சி பார்க்கும் பொழுது இந்த நியூயார்க்கினுடைய பூமி அதிர்ச்சி எனக்கு கடந்து போகிற ஒரு பூமி அதிர்ச்சி அல்ல, யுகங்களிடம் நடந்து வருகிற ஒரு பூமி அதிர்ச்சி போல இதுவும் ஒன்று அல்ல. இது நான் உச்சி ஆராய்ந்து பார்த்து அது ஒரு அடையாளம். எதற்கு அடையாளம்? பூமியில ஆண்டவர் எழுப்பி அசைத்து நியாய தீர்ப்பை நிறைவேற்ற போகிறாரே, சபைக்கு நியாய தீர்ப்பை முடிக்க போகிறாரே, இந்த பூமியில நியாயராசி சட்டம் வரும்படியா ஒரு சூழ்நிலையை உண்டாக்க போகிறாரே, இந்த பூமியில நியாயராசி சட்டத்தின் மூலமாக சபையை சுத்திகரித்து பின்மாறி அபிஷேகத்தினாலே அந்த சபையை முத்திரிடப்பட்டவர்களை அவர் அபிஷேகித்து அவர்கள் ஊழியத்தை நிறைவு செய்யும்படியா அனுப்ப போகிறாரே. இதையெல்லாம் மேய்ப்பர்கள் காத்திருக்கிற காலத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த சூழ்நிலை உண்டாக போகிறது கண்களுக்கு முன்பாக காட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த சூழ்நிலை உண்டாகணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படிங்கிறத தீர்க்கதரிசி மிக மிக தெளிவாக என்ன செய்கிறார்கள், விளக்குறார்கள். இந்த நியூயார்க் பட்டணத்துல ஒரு அழிவு உண்டாயிருக்கு, இதை நம்ம தெரிந்து இருக்க வேண்டும். Good evening. I'm Maurice Dubois. This 4.8 magnitude quake that hit this morning was one of the largest on the East Coast in the last century. And just the past few hours, aftershocks were reported across our area. The quake is being blamed for everything from cracks in pavement to water main breaks and more. Tonight we have live team coverage of the impact and cleanup efforts. In Newark tonight, more than 24 people are out of their homes. Just 2 days after the world was stunned by that catastrophic earthquake in Taiwan comes a quake right here in New York City. At 10:23 a.m., the Big Apple was rattled by a 4.8 magnitude earthquake with tremors felt up and down the East Coast from Philadelphia to Boston. Stephen Fabian has more on the quake that shook 42 million people. New York City was stunned by a 4.8 magnitude earthquake that rattled the nation's largest city. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நியூயார்க் பட்டணத்துல இப்போ இன்னைக்கு ஒரு அழிவு உண்டாயிருக்கு, ஒரு பூமி அதிர்ச்சி உண்டாயிருக்கு. ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக பூமியில நிறைய அழிவுகள் உண்டாக்கும். அதெல்லாம் எடுத்து பார்த்து கிறிஸ்துவனுடைய வருகை துரிதத்தை வெளிப்படுத்த வேண்டும். இப்ப நியூயார்க் பட்டணத்துல ஒரு அழிவு உண்டாயிருக்கிறது. நம்முடைய கண்கள் எப்படி போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, இந்த கொரோனா வரும்பொழுது அதை ஒரு அடையாளமாய் பார்க்க தவறி உலகம் ஒன்றிணைய போகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாய் பார்க்க தவறி ஜெபித்து முடித்தது போல இதையும் நீங்களும் நானும் ஜெபித்து முடித்து விடக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய சம்பவத்திற்கு முன் அடையாளம். உலகம் முடிய போகிறது என்பதற்காக கடைசி சம்பவங்களுக்குள் நாம் பிரவேசிக்க போகிறோம் என்பதற்கு ஒரு முன் அடையாளம். நான் வாசிக்கிறேன் பாருங்க இந்த குறிப்பை, மிக நேர்த்தியான ஒரு குறிப்பு. நியூயார்க் ஒரு பேரலையால் அடித்து செல்லப்பட வேண்டும் என்று நான் அறிவித்ததாக வார்த்தை எப்படி வருகிறது? இதை நான் ஒருபோதும் சொல்லவில்லை. நான் சொன்னேன், மாடிக்கு மேல் மாடியாக அங்கு நியூயார்க்கில் எழும்புகிற பெரிய கட்டடங்களை நான் பார்த்தபோது பூமியை பயங்கரமாக அசைக்க தேவன் எழும்போது என்ன ஒரு பயங்கரமான காட்சி நடக்கும்? பின் வெளிப்படுத்தல் 18:1-3 வார்த்தைகள் நிறைவேறும். வெளிப்படுத்தல் 18:1-3 வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா, இறுதி எச்சரிப்பின் ஊழியம், பின்மாரியுடைய அபிஷேகத்தை பெற்ற ஊழியம், அது எப்ப நடக்க போகிறது, எப்ப துவங்க போகிறது அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் எழுப்பி அசைப்பாராம். நியூயார்க் பட்டணத்துக்கு பெரிய பெரிய கட்டடங்கள் தரைமட்டமாகுமா, அதற்கு பிறகு இந்த ஊழியம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நியூயார்க் பட்டணம் அசைக்கப்பட போகிறது என்பதற்கு முன் அடையாளம் தான்
இன்னைக்கு நியூயார்க்ல காணப்படுகிற பூமி அதிர்ச்சி அது பெருசா இல்லை, ஜனங்க பெருசா பார்க்கல. அது ஒரு 4.8 தான். அது ஒரு தீவிரமான இல்லை. நியூயார்க் பட்டணத்துல எப்பவுமே பூமி அதிர்ச்சி இருக்கிற பட்டணம் தான். ஆகையா அப்படி உதாசீனப்படுத்திட்டு போயிட முடியாது. ஏன் அப்படின்னா நீங்களும் நானும் மேய்ப்பர்கள் காத்திருந்தார்களே, அப்படிப்பட்ட காலத்துல காத்திருக்கிறோம். அடையாளம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறுவது வெளிப்படுத்துகிற சூழ்நிலை காத்திருக்கிறோம். சூழ்நிலை இயேசு வருகிறதுக்கு முன்பாக சூழ்நிலை உண்டாக வேண்டும். பூமி எங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கென சூழ்நிலை உண்டாக போற நேரத்தை நம்ம பார்த்து இருக்கோம். காலம் வெளிப்படு இயேசு வருகிறதுக்கு ஒரு காலம் குறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க நம்புறீங்களா நம்பலையோ, பார்க்க கூடாது தெரியக்கூடாது, பார்க்க கூடாது தெரியக்கூடாது, நீங்க ஓடிட்டே இருக்க வேண்டியதான். ஆசாரிப்பு கூடாரத்துல சொல்லியிருக்கிற மாதிரில சொல்லப்பட்ட காலத்தின்படிதான் இயேசு வருவார் என்று சொல்லியிருக்க பிறகு அதை போய் ஆராய்ந்து பார்த்து அரியன தவறுமே அப்படின்னு சொன்னா அது எனக்கு ஆபத்தாய் முடியும். அந்த உபதேசத்தை பரிசுத்தர் நீங்க ஆராய்ந்து அறிவீர் என்று சொன்னா 2027 வேதனை கேளுங்க சொல்லித்தாரேன். வியாக்கியானம்லாம் கிடையாது, சும்மா வாசித்துட்டு விளங்குகிற காரியம் தான். படிப்பறிவுல பெரிய மேதையா இருக்க வேண்டியதில்லை, சும்மா சாதாரண ஆளா இருந்தா போதும், விளங்கிக்கலாம். அப்படிதான் வச்சிருக்கிறாரு. ஐயா காலமும் சரியா இருக்கு, அடையாளம் நியாயராசி சட்டம் வருகிறதுக்கு ஏதுவான சூழ்நிலையும் சரியா இருக்கு. அந்த சூழ்நிலையினால பூமி எங்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும் என்கிற அந்த காரியமும் சரியா இருக்கு. எல்லா மேற்பர்கள் காத்திருந்த காலத்தில் போல் இனி என்னதான் நடக்கணும்? தேவன் எழுப்பி அசைக்க வேண்டும். அதான் சொல்லியிருக்காரு. அவர் அசைச்சிட்டார் அப்படின்னு சொன்னா நியாயராசி சட்டம் வந்துடும், சபை சுத்திகரிக்கப்பட்டுரும், பின்மாறி ஊற்றப்பட்டுரும், எல்லாம் உடனே அசைக்க போகிறேன் என்பதற்கு அடையாளம் தான் இன்னைக்கு நியூயார்க்ல உண்டாயிருக்கிற பூமி அதிர்ச்சி. வாசிக்கிறேன் பாருங்க. வெளிப்படுத்தலின் 18ஆம் அதிகாரம் முழுவதும் பூமியில் என்ன வரப்போகிறது என்பதற்கான எச்சரிக்கையாகும். ஆனால் நியூயார்க்கில் என்ன வரப்போகிறது என்பது குறித்து எனக்கு குறிப்பாக வெளிச்சம் இல்லை. ஆனா என்ன வெளிச்சம் இருக்கு? எழும்புவார், அசைப்பாரு, அசைச்ச பிறகு என்ன வரும்னா 18 1 3 வரை வரும் அப்படிங்கிற வெளிச்சம் இருக்கு. குறிப்பா என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது. வெளிச்சம் இல்லை. ஒரு நாள் தேவனின் திருப்புகின்ற மற்றும் கவிழ்கின்ற வல்லமை மூலம் அங்கு உள்ள பெரிய கட்டடங்கள் வீழ்த்தப்படும் என்பது எனக்கு தெரியும். எனக்கு வழங்கப்பட்ட வெளிச்சத்தில் இருந்து உலகில் அழிவு இருக்கிறது என்பதை நான் அறிவேன். நியூயார்க்ல மாத்திரம் இல்ல, நியூயார்க் பட்டணம் மாத்திரம் இல்ல, அதை தொடர்ந்து உலகம் முழுவதும் அழிவு இருக்க போகிறது. அந்த அழிவு தான் நியாயராசி சட்டத்தை கொண்டு வரும்படியா உலகத்தை ஒன்றுபடுத்த போகிறது. அந்த நியாயராசி சட்டம் தான் சபையை பரிசுத்தப்படுத்த போகிறது. அந்த நியாயராசி சட்டம் தான் இந்த ஊழியத்தை பூமி எங்கு கொண்டு போகும்படியா 144,000 பிரவேசிக்க செய்வது. எனக்காக தேவனுடைய பிள்ளைகளை ஒரே ஒரு சம்பவம் நடக்கும். ஆண்டவர் எழும்பி பூமியை அசைக்கும். அது நியூயார்க்ல துவங்கி உலகம் முழுவதும் வர வேண்டும். நியூயார்க்கிலே ஆண்டவர் முன் அடையாளத்தை கொடுத்து விட்டார். நீங்க நம்புறீங்களா? ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறார் நம்புறீங்களா? குறித்த காலத்துல வருவார் நம்புறீங்களா? பரிசுத்த ஸ்தலத்தினுடைய உபதேசம் பொய்யாகாது என்று நம்புகிறீர்களா? உங்களுக்கு முன் அடையாளம் கொடுத்து விட்டார். உலகம் எல்லாம் ஒன்றிணைய போகிறது என்பதற்கு முன்னடையாளமாக நிச்சயமாக ஒன்றிணையும். அது ஒன்றிணைய போகிறது என்பதற்கு முதல்ல முன்னடையாளமாக கொரோனாவை கொடுத்திருந்தார். இதை சபைக்கு நான் நியாய தீர்ப்பை முடிக்க போகிறேன், இந்த முத்திரை வேலை சபைக்கு நான் முடிக்க போகிறேன் என்பதற்கு முன்னடையாளமாக எனக்கு அனுமதியுடைய பிள்ளைகளை இந்த நியூயார்க் பட்டணத்தில் தேவன் லேசா அசைச்சு காட்டுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய சனமே, காலம் சமீபமாயிற்று. நாளுல இல்ல, இன்னும் நீங்க விரல விட்டுரு என்ற நாள் தான் உங்களுக்கு கிருபையின் காலம். விரல வச்சுதான் எண்ணிக்கிட்டு இருக்கணும். மாச கணக்குல போகலாம் நான் நம்பல, இது வார கணக்குல போகலாம் நான் நம்பல. என் கண்களுக்கு முன்பாக மிக விரைவாக நடக்க போகிறது. எனக்கு முன்னடையாளம் காட்டப்பட்ட ஆயிற்று. உலகம் ஆயத்தமாக்கிறது. அழிவினாலே அழிவை, உலகத்தை அழிவிலிருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா ஒரு நியாய ஓய்வை கொண்டு வரணும். உலக மைண்ட் செட். அந்த ஓய்வின் மூலமாக ஆண்டவர் சபை சுத்திகரித்து ஊழியத்தை முடிக்க போறார் சொல்லி தந்துட்டார். பரிசுத்தலத்தோட வருகையின் காலம் இருக்கு, அந்த காலம் நிறைவேற போகுது. அது 2027 சொல்லி தந்துட்டார். எல்லாம் கைகூடி இருக்குது. ஒரு அடையாளத்தை காட்டிருக்காரு எனக்கு அருமையான பிள்ளைகளை. தானே உதாசீனப்படுத்திட்டு போனா போகலாம். தேவனுடைய பிள்ளைகள் நிச்சயமாக என் இயேசு வருகிறதுக்கு இது முன் அடையாளம் என்று நம்புவார். இந்த நாளுக்கு முன்பாக நீல நானும் ஆயத்தமாய் எத்தனை நாள் கொடுக்க போறாரு தெரியல. எவ்வளவு நீடிய பொறுமையா சபையின் மீது இருக்க போகிறார் என்பது தெரியல. அடையாளம் தோன்றி ஆயாச்சு. சபையின் மீது அவருடைய கோபம் வெளிப்பட போகிறது என்பதற்கு முன்னடையாளம் தோன்றி ஆயிடுச்சு. நீங்க நானும் எச்சரிப்படைவோமா?
கிறிஸ்துவின் பக்கம் நிற்போமா? கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் அவருடைய பிள்ளைகளை அட்டகாலங்களின் தேற்றுகிறார். நிச்சயமாக நிச்சயமாக ஆண்டவருடைய வருகை துரிதமாக இருக்க போகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறார். சோஸ்திரம் ஆண்டவரே, பரலோகத்தில் வாசமாயிருக்கிறீங்களா அன்பு தகப்பனே, சோஸ்திரம். நீர் வரப்போகிறோடைய துரிதத்தை எங்களுக்கு படம் பிடித்து காட்டுவதற்காய் சோஸ்திரம். சீக்கிரமாய் வர வேண்டும் ஆண்டவரே, ஜனங்களை காட்ட வேண்டும். இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் அன்பு மீத பரமபிதா. சோஸ்திரம். கர்த்தர் சீக்கிரமாய் வரட்டும்.